ஹலோ கைஸ், இன்றைக்கி காலையிலேருந்து ரொம்ப சில்லுன்னு கிளைமேட் சூப்பராக இருந்தது. ஸோ ஈவினிங் போல் வெனஸ்டேலேருந்து காலேஜ் ஸ்டார்ட் ஆகிறதால தேவையான குர்த்தீஸ் எல்லாம் வாங்கி வச்சதை ஆல்டர் பண்ணிட்டு வரலான்னு நானும் என்னோட தங்கச்சியும் கிளம்பிட்டோம். அப்புறம் ஆட்டோவில் ஏறின உடனே மறுபடியும் துரல் போட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக மழை வரதுக்கு முன்னாடியே நாங்கள் போய் ரீச் ஆகிட்டோம். டெய்லர்கிட்ட தேவையான மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அவங்க அடுத்த நாள் வந்து வாங்கிக்க சொன்னதால் அகெயின் திரும்பிட்டோம். அப்புறம் ஐப்ரோ த்ரெட்டிங் பண்ணுற வேலை இருந்ததால் ஆப்போசிட்லேயே நேச்சுரல்ஸ் இருக்குது. அங்கே எப்பவுமே இங்கே தான் நான் போவேன். அங்கே போயிட்டு ஐப்ரோ த்ரெட்டிங்கும் பண்ணியாச்சு. ஐப்ரோ த்ரெட்டிங் பண்ணிவிட்டு ஸ்டெப்ஸில் கீழே நடந்து வந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒரு பானிபூரி கடை. எனக்கு இந்த கடை ரொம்ப பிடிக்கும், எப்பவுமே இங்கே சாப்பிடுவோம். ஸோ காளானோட ஸ்மெல் ரொம்ப டெம்ப் பண்ணதால் நானும் என்னோட தங்கச்சியும் போயிட்டு காளான்னு சொல்லிட்டு எப்படா வரும்னு இருந்தது அந்த கிளைமேட்டுக்கு. நல்லா சூடாக வந்தவொடனே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாச்சு. அப்புறம் வந்து வீரராகவர் கோவிலுக்குள்ளே இருக்க ஒரு ஃபேன்சி ஸ்டோர் அங்கே போயிட்டு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு அகெயின் ஒரு பேக்கரிக்கு வந்தோம். வந்து அங்கே சிக்கன் பப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பஸ் ஏறி வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே அந்த சிக்கன் பப்ஸ் நல்லா சூடாக